வணக்கம். ஊடக களத்தின் இன்னொரு தண்டவர நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி எதை பற்றி பேசுகிறோன்னா, ரயில்வே துறையில் பராமரிப்பும் கிடையாது, பாதுகாப்பும் கிடையாது. இந்த ஆஸ்பெக்ட் சில நாட்களாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒடிசாவில் நடந்த அந்த விபத்திலேருந்து நேற்றைக்கு மதுரையில் நடந்த அந்த விபத்து வரலையும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. இந்த பாதுகாப்பு இன்மைக்கும் பராமரிப்பு இன்மைக்கும் உதாரணங்களாக எடுத்துக்காட்டுகளாக நிறைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ரயில்வேங்கிற ஒரு துறை இருக்கானே நமக்கு தெரியல. அதுக்கு முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு அமைச்சரை போட்டு மக்களுடைய பாதுகாப்பு, பயணிகளுடைய பாதுகாப்பு மற்றும் ரயில்வேயில் இயங்குகின்ற ரயில் பெட்டிகள், ரயில்களுடைய அந்த அமைப்புகள் எல்லாத்தையும் பராமரிக்கிறதுங்கிறது ஒழுங்காக நடக்கும். அதனால் அப்போ ஆக்சிடெண்ட்டுகள் அவ்வளவு ரொம்ப ரேராக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது தொடர்ந்து நடக்குது. இதுக்கு வேணுக்குன்னு ஒரு அரசாங்கமே இந்த சதி வேலையை செய்தா அப்படிங்கிற ஒரு டவுட் கூட நமக்கு வருது. இதை பற்றிய எந்த கவனிப்பும் கிடையாது, எந்த அக்கறையும் கிடையாது. இதை திறம்பட நிர்வகிக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பும் இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. முடிஞ்ச வரையிலையும் முக்கால்வாசி தகுதிகளை சர்வீஸுகளை தனியார் மயம் விட்டுட்டாங்க, தங்களுக்கு பொறுப்பு இல்லைன்ட்டு. இப்போ இந்த மாதிரியான ஒரு தனியார் மய போக்கு எல்லா பொதுத்துறை நிறுவனங்களை பற்றியும் செய்கிறதால ரயில்வேவும் விதிவிலக்கு இல்லாமல் இவங்க செஞ்சுட்டு வராங்கங்கிறத நம்ம ஓரளவு புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இதில் மற்ற துறைகள்லேருந்து இந்த துறைகளை பார்த்திங்கன்னா, இது ரயில்வே மட்டும்தான் பொதுமக்களுக்கு தொடர்ந்து சேவையாற்றிக்கிட்டு வர, பெரும்பாலான பொதுமக்களை சேவை செய்கின்ற பெரிய ஒரு அரசு துறை நிறுவனமாக ரயில்வே தனியாக இயங்கிட்டு வருது. இது பல ஆண்டுகள், பல நூறாண்டுகள், பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த, பல கோடி மக்களை ஒரே நாளில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெற செய்கின்ற, நகர்த்துகின்ற, பயணிக்கின்ற, ஒரு வேலையை செய்கின்ற இந்த ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை இந்த பாஜக அரசாங்கம் ஒரு 9 வருஷத்தில் எந்த அளவு நாசம் பண்ணுமோ அந்த அளவு நாசம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிரதம மந்திரியும் பொறுப்பேற்கிறது கிடையாது, அந்த ரயில்வே மந்திரியுமே இதுக்கு பொறுப்பேற்பதே கிடையாது. இவ்வளவு தூரம் நடந்தோம். இந்த விபத்துகள்லேருந்து ஏதாவது பாடம் கற்றுக்கிட்டாங்களா அப்படின்னா 0 பாடம் தான் கற்றுக்கிட்டாங்க. அது அவங்களுக்கு அதுக்கு கவலை கிடையாது. ஸோ வந்தே பாரத் அறிமுகப்படுத்திட்டா போதும், அதில் இதை விட 3 மடங்கு டிக்கெட்டை போட்டுட்டு மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸ், ஹை கிளாஸ் இந்த பீப்புளை சர்வ் பண்ணாலே போதும். நமக்கு ஏழை எளிய மக்கள் 3rd கிளாஸில் ட்ராவல் பண்ணுறவங்கள பற்றி நமக்கு எந்த கவலையும் வேண்டாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய இந்த பராமரிப்பு இன்மைக்கும் பாதுகாப்பற்ற தன்மைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குது. இவங்களுடைய செயல்பாடுகளே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இப்போ அந்த ஒடிசா நிகழ்ச்சிக்கு பிறகு இவங்க எந்த படிப்பினையும் இவங்க எடுக்கலை. அதை அடிப்படையாக வச்சு இந்த பாதுகாப்பு அம்சத்தையும் பராமரிப்பு அம்சத்தையும் அதிகப்படுத்தணுங்கிற எந்த பாடமும் இவங்க கற்றுக்கவே இல்லை. இப்போ இந்த நேற்றைக்கு மதுரையில் நடந்த இந்த நிகழ்ச்சியை பார்த்திங்கன்னா மனம் பதறுது. இப்போ இதுக்கு இவங்க ரயில்வே துறையிலேருந்து இப்போ சொல்கிற விளக்கங்களை பார்த்திங்கன்னா, அது ஒரு தனியார் நிறுவனம் தான் அதை புக் பண்ணாங்க, அதனால் அவங்க தான் பொறுப்புன்னா, நீங்கள் எதுக்கு அப்போ நீங்கள் தனியாக ரயில்வே அமைச்சகம்னு வச்சுருக்கிறீங்க? தனியாக அதுக்கு எதுக்கு மந்திரி போட்டிருக்கிறீங்க? அதுக்கு எதுக்கு பல லட்சம் எம்ப்ளாயீஸை போட்டு வச்சுருக்கிறீங்க? நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்கன்னா ஓவரால் பொறுப்பு உங்கள் பொறுப்பு தானே. அதை விட்டுட்டு நாங்கள் தனியார் மயத்துக்கிட்ட இந்த டூரு ஆப்ரேட் பண்ணவர் வேறு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் தான் இதுக்கு பொறுப்பாக இருக்கணும்னா, ட்ராக்கு உங்களோடது, ரயில் பெட்டி உங்களோடது, அவங்க வாடகைக்கு மட்டும் எடுத்துருக்காங்கன்னா மற்ற பொறுப்பு இதை பராமரிக்க வேண்டியது, பாதுகாப்பு அம்சங்களை காக்க வேண்டியது உங்கள் பொறுப்பா இல்லை கான்ட்ராக்டருடைய பொறுப்பா? என்ன பேச்சு பேசுகிறீங்க நீங்கள் ரயில்வே துறையில் இருந்துக்கிட்டு? இவ்வளவு இதாவது இந்த மந்திரி இதை பற்றி எந்த வாயும் திறக்கலை, பிரதம மந்திரியும் வாயை திறக்கலை. எந்த பாஜக அவங்களாம் சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க ஊடகங்களை வச்சு. இப்போ இந்த மதுரையில் நடந்த நிகழ்ச்சியை பார்த்திங்கன்னா, இது ரயில்வே சட்ட விதிகளுக்கு புறம்பான செயல் நடந்திருக்கு. 10 நாளாக இவங்க அந்த லக்னோவிலேருந்து இங்கே ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த 10 நாளும் பார்த்திங்கன்னா அந்த ரயில் உள்ளே சமைச்சிருக்கிறாங்க, எரிபொருள் பயன்படுத்தியிருக்கிறாங்க,
நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரயில்வே சட்ட விதிகள் பிரகாரம் ஒரு கெரோசின் கூட எடுத்துகிட்டு போக முடியாது. இவங்க என்னன்னா கேஸ் சிலிண்டரை வச்சுருக்கிறாங்க. அப்புறமா விறகு கட்டையும் கொண்டு போயிருக்காங்க. அந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா விறகு இருக்குது, கெரோசின் இருக்குது, கேஸுமே இருந்திருக்குது. இப்போ இந்த கேஸினுடைய இதை வந்து சரியான அளவு ஒரு பாதுகாப்புடன் பயன்படுத்துறதால தான் இந்த ஆக்சிடெண்ட் நடந்திருக்கிறது தான் நமக்கு இப்போ முதல் கட்ட தகவல் அறிக்கையில் வெளிவருது. இப்போ இந்த எப்படி வந்து ரயில்வே பாதுகாப்பு போலீஸ்ன்னு ஒன்று இருக்குது, இந்த காவல்துறை என்ன தான் பண்ணாங்க? இவங்க வந்து இப்போ 10-15 இடத்துக்கு மேலே இவங்க அங்கேருந்து ட்ராவல் ஆகி வந்திருக்கிறாங்க. 10 நாளாக நடக்குது இந்த நிகழ்ச்சி. இப்போ இந்த ரயில்வே பாதுகாப்பு போலீஸினுடைய ரோல் இதில் என்ன? அவங்க இதை ஏன் செக் பண்ணல? நார்மலாக வந்து அவங்க செக் பண்ணணுமா என்ன? கான்ட்ராக்டு விட்டால் அப்படியே விட்டுணுமா என்ன அவங்க இதில்? ஸோ இப்போ இதில் வந்து கேஸ் எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்க, விறகு எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்க, உள்ளவே சமையல் பண்ணுறதுக்கு எப்படி இவங்க அலோவ் பண்ணாங்க அப்படிங்கிற நிறைய பாதுகாப்பு அம்சம் சார்ந்த கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு எல்லாமே வந்து இந்த ரயில்வே துறை எந்த பதிலும் கொடுக்குற மாதிரி தெரியல நமக்கு இப்போ தெரிஞ்ச வரையிலையும். ரெண்டாவது, அவங்க எப்படி உள்ளுக்குள்ளே பூட்டிக்க முடியும்? அது ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் உள்ளுக்குள்ளே பூட்டியிருக்காங்க. எல்லாமே வயசானவங்க வந்திருக்கிறாங்க. அதனால் இந்த கேஸ் லீக் ஆகி இது பற்றிக்கிட்டு எரிஞ்ச பிறகு இந்த வயசானவங்களால் இறங்கி ஓட முடியல. யங்ஸ்டராக இருந்தவங்கெல்லாம் ஓடிட்டாங்க. ஓட முடியாததுக்கு இன்னொரு காரணம் வந்து அந்த 2 சைட்லேயும் உள்ள கதவில் வந்து பூட்டை போட்டு இவங்க அடைச்சிக்கிட்டாங்க உள்ளவே. ஏன்னா வெளியாள்கள் யாராவது வந்துடுவாங்களே அப்படிங்கிற பயத்தில். அதன் மூலமாக பார்த்திங்கன்னா இந்த நெருப்பு வந்து அந்த ஜுவாலை வந்து பரவி தப்பிக்க முடியாதவங்க எல்லாமே ஒரு 9 பேர் 10 பேர் செத்து போயிட்டாங்க. மீதி எல்லாருக்கும் நிறைய பேருக்கு காயம், நிறைய பேருக்கு தீக்காயம். அப்புறம் பெரும்பாலானவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முழு பொறுப்பும் வந்து ரயில்வே தான் ஏற்றுக்கணும். இது வந்து நாங்கள் கான்ட்ராக்டர் விட்டோம், கான்ட்ராக்டர் தான் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு யாராவது ஒருத்தரை வந்து பலிக்கடை ஆக்கிட்டு இது இர்ரெஸ்பான்சிபிளாக நடக்கிறதுக்கு ரயில்வே துறை வந்து அப்படி முன் வரக்கூடாது. யாராவது இதுக்கு கேஸை ஃபைல் பண்ணி இந்த ரயில்வே துறையில் உள்ளவங்கள இந்த அதிகாரிகள் இந்த பாதுகாப்பு ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் வந்து அவங்க ஏன் இதை செக் பண்ணல ஒழுங்காக, அவங்களுக்கு மேலே உள்ள கண்காணிக்கிற அதிகாரிகள் இதுக்கு என்ன பண்ணாங்க, எப்படி இவங்க உள்ளவே வந்து சிலிண்டர் எடுத்துகிட்டு வந்தாங்கங்கிற போன்ற அடிப்படையான கேள்விகளை கேட்கணும். பயணிகள் ரயில் பயணிகளுடைய பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ரயில்வே உணர்ந்தால் இந்த பறிபோன உயிர்களுடைய கதை என்ன ஆகுறது? அதுக்கு அந்த அந்த கான்ட்ராக்டரை மட்டும் பொறுப்பாக்கிட்டு நீங்கள் பொறுப்பெல்லாம் போக முடியுமா? நல்ல வேளை வந்து இது வந்து ரன்னிங் ட்ரெயினில் இது நடக்கலை. இது வந்து ஸ்டேஷன்டு ஒரு இடத்துல கழட்டி விடப்பட்ட கம்பார்ட்மெண்ட்டில் நடந்ததெல்லாம் அதில் மட்டுமே பரவி இருக்குது. இது ரயில் ரன்னிங்கில் இருக்கும்போது இந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்டு வெடிச்சிருந்ததுன்னா நிறைய பேர் இதனுடைய இழப்பு, நிறைய பேர் இறந்துட்டு போயிருப்பாங்க. இன்னும் சொல்லணுன்னா துயரங்கள் ஏற்பட்டிருக்கும். அது கற்பனையே பண்ண பார்க்க முடியாத அளவுக்கு அந்த வெடிப்பு அந்த வெலாசிட்டியில் வெடித்தா அந்த மாதிரியான இதுகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறது ரயில்வேவில் சேஃப்டியை வந்து காற்றுல பறக்க விட்ருக்காங்கங்கிறது தான் நமக்கு இப்போ தெரிய வருது. ஆகவே தொடர்ந்து பராமரிப்புகள் ஒழுங்காக நடக்கிறது கிடையாது. இன்க்ளூடிங் இந்த சிக்னல் சிஸ்டம்ஸு, அப்புறம் ட்ராக்கு ஒழுங்காக எல்லாமே எலக்ட்ரிக்கல் கேபிள்ஸ் எல்லாமே வந்து சரியாக இருக்காங்கிறத பராமரிப்பு சுத்தமாக கிடையாது. பாதுகாப்புங்கிறது ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்னு இவ்வளோ பேர் எம்ப்ளாய் பண்ணி சம்பளம் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா இதை இந்த சின்ன விஷயத்தை கூட இவங்க வந்து செக் பண்ணலன்னா இவங்க என்ன பயணிகளுக்கு பாதுகாப்பை கொடுக்க போகிறாங்க? வாய்கழியே வந்து வந்தே பாரத் ட்ரெயினை மட்டும் வந்து பிரதமர் கொடியரசு பண்ணிகிட்டு போகிறாரு வழியா. இப்போ இந்த மற்ற சாதா மக்கள் பயணிக்கக்கூடிய இந்த பயணிகளுடைய பாதுகாப்புக்கும் அந்த ரயில் பெட்டிகளுடைய பராமரிப்புக்கும் பிரதம மந்திரி என்ன பதில் சொல்ல போகிறாரு? இந்த ரயில்வே மந்திரி என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு? இந்த அதிகாரிகள் வந்து செக் பண்ணிவிட்டு இதில் சதி வேலை இல்லைன்னா சதி வேலை யாருன்னு கேட்டால் சதி வேலையும் மதுரையில் நடக்குது. சதி வேலை ஒன்று சதி ஆங்கிளில் நாங்கள் பண்ணோம், சதி வேலை இல்லைன்னா அதை சொல்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு? உங்களுடைய பாதுகாப்பு ரோல் என்ன? போலீஸோட பாதுகாப்பு ரோல் என்ன? ஏன் அதை நீங்கள் பண்ணலை? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரயில்வே நிர்வாகம் வந்து பதில் சொல்லி தான் ஆகணும். இன்னொரு விடயத்தில் வேற ஒரு விடயத்தை பார்ப்போம்.
நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.